ஹலோ நண்பா, இன்றைக்கி மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்படுகிற ஆடுங்களை பற்றிய வீடியோ தான் இது. இந்த ஆட்டுப்பண்ணை எப்படி அமைஞ்சிருக்குது சரிங்களா, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆடுங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பண்ணையை ஒரு டைம் சுற்றி பார்க்கலாம். வாங்க, இந்த பண்ணை எப்படி இருக்குதுன்ட்டு சுற்றி பார்த்துட்டு வரலாம். சரிங்களா, இதுதான் ஆடு மேய்ச்சலுக்காக அவர் உருவாக்கின சின்ன ஒரு காடு. ஆட்டு மேய்ச்சலுக்காக எந்த அளவுக்கு எவ்வளோ அடர்த்தியாக ஆட்டுக்காக உருவாக்கியிருக்காரு பாருங்கள். நல்ல ஒரு ஃப்ரீடமாக சுதந்திரமாக எவ்வளோ அழகாக அதோடைய இயற்கையாக ஒன்றி எந்தளவு நேச்சுரலாக வளருதுன்னு பாருங்கள். ஸோ ஆடு வளர்ப்புனா இப்படி தான் இருக்கணும். கொட்டில் முறையில் வச்சுட்டு ஆடை உள்ள செட்டில் அடிச்சுட்டு தீவனம் அறுத்து போட்டு வளர்க்குற மாதிரி இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு இந்த ஆடு எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு ஃப்ரீயாக விட்டு அவர் வளர்க்குறாரு. ஸோ இந்த காட்டிலையும் போக மிச்சம் இருக்கிற இடத்துல ஆட்டுங்களுக்கு சோளம் போட்டிருக்காருங்க, தட்டு. இதையும் அறுத்து போடுறாரு ஆட்டுங்களுக்கு. இவராக உருவாக்குனது தான் இந்த காடு. எந்த அளவுக்கு அடர்த்தியாக உருவாக்கிறாருன்னு பாருங்கள். இந்த காட்டில் ஆடுங்க எந்த அளவுக்கு ஃப்ரீடமாக அந்த இயற்கையாக ஒன்றி மேய்துன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தது ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கிற ஏரியாவில் பெஞ்சுது. இப்போ பார்த்துன்னு இருக்கிறது அவர் பயிருக்காக யூஸ் பண்ணுற லேண்டு இருக்குங்க, இடம், அந்த இடத்துல மேய்ஞ்சின்னு இருக்குது. இந்த ஆடுங்க எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தியோட இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ இந்த ஆடு கலக்காச்செடியில் எந்த அளவுக்கு அழகாக மேய்ஞ்சினுக்கு பாருங்களேன். ஸோ ஏன் அவர் இந்த மாதிரி மேய்ச்சல் விட்றாருன்னா, நம்ம இந்த செடியை பிடுங்கி காய வச்சு கடலக்கொடியாக கொடுக்குறதோட இந்த மாதிரி பசுந்தீவனமாக கொடுத்தோம்னா ஆடுங்களோடைய ஹெல்த்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதோடைய சத்து 100% அப்படியே கிடைக்கும். சரிங்களா? சரிங்க நண்பா, நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த பண்ணையில் இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. வர வீடியோவில் 1 by 1 பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி.